ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குட்டியா பழச்செடிகள் பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட்டு பார்க்குற இந்த சீத்தாப்பழம் தானா முளைச்சு வந்தது. 2 செடிகள் இருக்கு. சின்னதுலேருந்தே நெறைய பூக்கள் விடும். காய்கள் ஒரு டைம் பிடிச்சத நான் ஷார்ட்ஸில கூட ஷேர் பண்ணியிருந்தேன். பட் அதெல்லாம் கருகி போச்சு. இப்போ செகண்ட் டைம் நடுவுல நெறைய பூக்கள் விட்டுச்சு. பட் காய் பிடிக்கல. இப்போ மறுபடியும் காய் பிடிச்சிருக்காங்க. நல்லாவே வளர்ந்துட்டுருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கொய்யா. இதுலயும் பூக்கள் இப்போ மொட்டுக்கள் நெறைய வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் பூக்கள் பூக்கும்போது ஒரு 6 பூக்களோ என்னமோ இருந்தது. அதில இந்த ஒரு கொய்யா தான் வளர்ந்து வந்துட்டுருக்கு. நம்ம தோட்டங்கள்ல பழச்செடிகள் வைக்கும்போது, டெய்லியும் அதிலிருந்து ஒன்ஸ் உங்களுக்கு காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, ஏதாவது ஒரு மரம் உங்களுக்கு மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு பழங்கள் குடுத்துட்டே இருக்கும். ஸோ நம்ம தோட்டங்கள்ல இருந்து அத ஃப்ரெஷ்ஷா பறிச்சு சாப்பிடும்போது, அந்த காய் உருவாகுறத பார்க்கும்போதே நமக்கு அப்படி ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் கண்டிப்பா. பழங்களே சாப்பிடாத குழந்தைகள் கூட இந்த பூக்கள், இந்த பழங்கள்லாம் வர்றத பார்த்துட்டு கண்டிப்பா சாப்பிட ஆரம்பிச்சுருவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சுரும். அண்ட் நம்மளுடைய டேஸ்ட் வேற, குழந்தைகளுடைய டேஸ்ட் வேற. அந்த செர்ரி, பெர்ரீஸ் இந்த மாரி இருக்கிறதெல்லாம் இப்ப இருக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குது. ஸோ அவங்களுக்காகவும் சில செடிகள் நீங்க கண்டிப்பா வளர்க்கலாம். அண்ட் உங்க வீட்ல ஸ்பேஸ் இல்ல அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு பழ மரத்த கண்டிப்பா ஒரு மரமாவது ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் உங்களுக்கு ஸ்பேஸ் நெறையா இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு ஆன்லைன்ல ஏகப்பட்ட வெரைட்டீஸ் வந்துருச்சு. ஆப்பிள்ல இருந்து பலாப்பழம் வரைக்கும் எல்லாமே கிடைக்குது. ஸோ எல்லா வெரைட்டியும் ட்ரை பண்ணி பார்க்கறதுனா பார்க்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா எது ரொம்ப பிடிச்சிருக்கோ, அந்த பழ மரங்கள வாங்கி நம்ம வீட்ல டெர்ரஸ்ல ரொம்ப சூப்பராவே வளர்க்கலாம். பட் பொறுமை கொஞ்சம் அவசியம். ஒரு 1 1/2 வருஷம் அந்த செடிகளுக்கு நம்ம டைம் குடுக்கணும். கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். காய்கள் வச்சாலும், வைக்கலைனாலும் கொஞ்சம் பொறுமையா அத நம்ம கவனிச்சுட்ருக்கணும். ஸோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ புடிச்சிருக்கும்னு நெனைக்கிறேன். புடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் கார்டனிங் பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு வீடியோல பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.